வேஷத்தை கலைத்துவிட்டு, அந்த டிரெஸ், மேக்கப் எல்லாவற்றையும் எடுத்துவிட்டு ஆசாமி தன் வீட்டில் இருக்கின்றார் போல், ஆத்மாவானது உடம்பு முதலிய உடுப்பும் ஹரிதாரமும் இல்லாமல் சுஷுப்தியிலும் தூக்கத்திலும் நிஷ்டையிலும் இருக்கின்றது. அப்போது உடம்போடு மனசு பட்டுக்கொள்ளாமல் தனியாக இருப்பதனால் ஒரே சாந்தமாக இருக்கின்றது. ஒரு காரியமும் எண்ணமும் இல்லாமல் இவற்றால் ஏற்படும் இழுபறி போராட்டமும், அதாவது தேவாசுர யுத்தம் இல்லாமல் ஜீவன் இருப்பது அப்போதுதான். ஆசையும் அதனால் ஏற்படும் அவஸ்தையும் இல்லாமல் ஜீவன் இருப்பது மனசின் ஆட்டமில்லாமல் ஆத்மா மட்டும் இருந்து கொண்டிருக்கும் நிலையிலேதான். பிரசாந்த நிலை என்கின்ற உசந்த அமைதி நிலை அதுதான். ஆத்மாவினாலேயே மனதின் இயக்கம். ஆனால் விசித்திரம் என்னவென்றால், சாந்தமயமான இந்த ஆத்மா இல்லாமல் சாந்தியே தெரியாத மனசுக்கு வேலை செய்கின்ற சக்தி இல்லை. மனசின் வேலை என்பது என்ன? எதையாவது நினைப்பது, ஆசைப்படுவது. நினைப்பும் ஆசையும் இல்லாததாக ஆத்மா இருந்தாலும் அந்த உயிர் தத்துவம் இல்லாமல் மனஸ் நினைக்க முடியாது. மனசின் நினைப்புகளை, குறிப்பாக ஆசைகளை ஒட்டித்தான் சரீரம் வேலை செய்வது. உடம்பை பலவிதமாய் வேலை வாங்குவது மனஸ்தான். ஆனால் அந்த மனசும் வேலை செய்வது ஆத்மாவின் சக்தியால் தான். ஆனால் ஆத்மாவோ தனியாய் உள்ளபோது சக்தி என்பதற்கு இடமே கொடுக்காததாக ஒரே சாந்தமயமாகத்தான் இருக்கின்றது. ஆத்ம சக்தி என்று தற்காலத்தில் பத்திரிகைகளிலும் பிரசங்கங்களிலும் ரொம்ப அடிபடுகின்ற வார்த்தை கூட யோசித்து பார்த்தால் சரியானது இல்லைதான். இன்னொன்றை நல்லதாகவோ கெட்டதாகவோ பாதிப்பதாக ஒன்று உள்ளபோதுதான் அதன் சக்தி பற்றிய பிரஸ்தாபமே வர முடியும். எதனோடும் சம்பந்தப்படாமல் தான் பாட்டுக்கு சாந்தமயமாக இருக்கின்ற ஆத்மாவில் சக்திக்கு இடமில்லை. சம்பந்தப்படவில்லை என்கின்றீர்கள். நீங்களேதானே கொஞ்சம் முன்னாடி மனஸ், உடம்பு எதுவானாலும் அவை வேலை செய்ய ஆத்மாதான் ஆதாரம் என்றீர்கள் என்று கேட்கலாம். மாயை. வாஸ்தவம்தான். ஆத்மா இல்லாமல் எந்த இயக்கமும் இல்லை. ஆனாலும் ஆத்மா எதனோடும் நேராக சம்பந்தப்படவில்லை. இதைத்தான் மாயை என்பது. எத்தனை யோசித்தாலும் இது புரிபடாது. எதிலும் சம்பந்தப்படாவிட்டாலும் சம்பந்தப்பட்டார் போல மாயா விலாசத்தால் ஆத்மா இருந்து கொண்டுதான் இத்தனை கூத்தையும் நடத்துகின்றது. இதை ஏதோ கொஞ்சம் புரிய வைப்பதற்காக ஓரிரு திருஷ்டாந்தம் சொல்வார்கள். அதாவது, சூரியன் இருப்பதால் தான் இத்தனை செடி கொடிகளும் விருட்சங்களும் வளர்ந்து கொண்டும் புஷ்பித்துக் கொண்டும் பழுத்து கொண்டும் இருப்பது. சூரியன் இல்லாவிட்டால் இது எதுவுமே நடக்காது. அதற்காக சூரியனை தான் திட்டம் போட்டு இவற்றை எல்லாம் உண்டாக்கி நடத்துவதாய் சொல்ல முடியுமா? வெளிச்சம் இல்லாமல் ஒரே இருட்டாயிருந்தால் எந்த காரியமும் செய்ய முடிவதில்லை. விளக்கு ஏற்றி வைக்கின்றோம். அதன் வெளிச்சத்தில் ஒருத்தன் புராணம் படிக்கின்றான். இன்னொருத்தன் ஏதோ மனசை கெடுக்கும் நாவல் படிக்கின்றான். வெளிச்சத்தின் துணையினால் பல பேர் பலவிதமான நல்லதும் கெட்டதுமான காரியங்களை செய்கின்றார்கள். அதனால் இத்தனைக்கும் விளக்குத்தான் ஜவாப்தாரி என்று சொல்வதா? ஆனாலும் அந்த தீபம் இல்லாவிட்டால் இந்த காரியம் எதுவும் நடக்க முடியாது. இப்படித்தான் ஆத்மாவின் நேர் தூண்டுதல் அல்லது கர்த்திருத்துவம் இல்லாமல் அதன் சாநித்திய விசேஷத்தால் மட்டும் மனஸ் வேலை செய்வதும் சரீரத்தால் வேலை வாங்குவதும் என்று உபமானம் சொல்கின்றார்கள். இருக்கும் நிலையும் செய்யும் நிலையும். மனசானது நினைப்பு என்ற வேலை இல்லாமலும் சரீரம் ஓடியாடி செய்யும் வேலை இல்லாமலும் தூங்குகின்ற போது அல்லது சமாதி நிலையில் இருக்கும்போது ஜீவன் அந்த ஆத்மாவாகவே இருக்கின்றான் என்று சொன்னேன். அது இருக்கின்ற நிலை மனசும் உடம்பும் வந்துவிட்டதோ உடனே அந்த இருக்கின்ற நிலை போய் செய்கின்ற நிலை வந்து விடுகின்றது. இவை இல்லாத போது ஆத்மா ஏதாவது செய்ததா? இல்லை, எதுவுமே செய்யவில்லை. வெறுமனே இருந்து கொண்டு மட்டும் இருந்தது. இதைத்தான் கேவல ஸ்திதி என்பதும். கேவலம் என்றால் மட்டமானது என்று அர்த்தமில்லை. எதனாலோ இப்படி அர்த்தம் வந்துவிட்டது. அந்த வார்த்தைக்கு சரியான அர்த்தம் இன்னொன்றின் கலப்பில்லாமல் தன்னந்தனியாக ஸ்வச்சமாக இருப்பது என்பதே. இப்படி கேவலமாக ஆத்மாவை பிரித்து அதிலே நிலைத்திருக்கும் அனுபவம்தான் கைவல்யம். கைவல்ய பதவி, கைவல்ய மோக்ஷம் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்படியென்றால் மனசின் பந்தமும் அதனால் ஏற்படும் சம்சார பந்தமும் இல்லாமல் விடுபட்டு தான் மட்டும் கலப்பற்று நிற்கின்ற சாஸ்வத அனுபவம் என்று அர்த்தம். மோக்ஷம் என்பதை ஒவ்வொரு சித்தாந்தம் ஒவ்வொரு பெயரில் சொல்லியிருக்கும். அத்வைதிகள் அதை ஆத்ம சாட்சா்காரம் அல்லது
பிரம்ம சாட்சா்காரம் என்கின்றோம். சைவர்கள் வைஷ்ணவர்களும் சிவ சாயுஜ்யம் விஷ்ணு சாயுஜ்யம் என்பார்கள். புத்தர் ஒரு தீபம் அணைந்து போய்விட்டார் போல சகலமும் அழிந்து போய்விட்ட நிர்வாணம் என்கின்றார். நியாய வைசேஷிக சித்தாந்திகள் துக்கம் என்பதே இல்லாததான அபவர்க்கம் என்பார்கள். ஜைன மதத்திலும் யோக சாஸ்திரத்திலும் கேவல ஸ்திதி கைவல்யம் என்றே மோட்சத்தை சொல்லியிருக்கின்றது. இப்படி வெறுமனே இருந்து கொண்டு மட்டும் இருக்கின்ற நிலை போய் மனசு முளைத்து செய்கின்ற நிலை ஏற்பட்டுவிட்டால் உடனே அனர்த்த பரம்பரை அத்தனையும் புற்றீசல் மாதிரி புறப்பட்டு விடுகின்றன. ஆசை பசியின் விளைவுகள். மனஸ் வந்துவிட்டால் உடனே அதற்கு ஆசைகள் என்று ஆயிரக்கணக்கான பசிகள் ஏற்பட்டு அதை தீர்த்து கொள்வதில் கோபம், லோபம், பொய், பொறாமை, அழுகை, பயம் எல்லாமும் பட்டாளமாக வந்துவிடுகின்றன. அப்படியாவது ஆசை தீர்ந்ததா என்றால் அதுதான் இல்லை. விடாமல் ஒன்று மாற்றி ஒன்று ஆசை பூர்த்திக்கான காரியங்கள் நம்மை பிடித்துக்கொண்டு பேய் மாதிரி ஆட்டி வைக்கின்றன. ஆனந்தம் வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் செய்கின்ற இத்தனை காரியங்களும் என்றாலும் இந்த காரியங்களினால் அதிகபட்சமாக அடையக்கூடிய சந்தோஷங்களும் கூட தற்காலிகமாக இருந்து மறைந்துதான் போகின்றன. எதுவுமே கலப்படமில்லாத சந்தோஷமாக இல்லாமல் கையோடையே ஒரு துக்கத்தையும் அழைத்து கொண்டு வருகின்றது. பட்சணம் சாப்பிட்டால் சந்தோஷமாக இருக்கின்றது, வயிற்று வலியும் வருகின்றது என்பது வயிற்று பசி விஷயத்தில் மட்டும்தான் என்று இல்லை. கண்ணின் பசி, காதின் பசி, சரீர பசி, எண்ணத்தின் பசி, பணப்பசி எல்லாவற்றிலும் இதேதான் நடக்கின்றது. குழந்தை விளையாடி பார்த்தால் சந்தோஷமாக இருக்கின்றது. அதற்கு ஒரு ஜுவரம் வந்துவிட்டால் இந்த சந்தோஷத்தை போல 4 மடங்கு கவலை ஏற்படுகின்றது. நிறைய பணம் வந்தால் சந்தோஷமாக இருக்கின்றது. அதே சமயத்தில் திருட்டு போயிடப் போகின்றதே, டாக்ஸை உயர்த்திவிடப் போறானே, எவனாவது டொனேஷன் கேட்டு வந்துவிடப் போறானே என்றெல்லாம் பல தினுசான கவலையும் பயமும் உண்டாகின்றது. உத்தியோகம் பண்ணுவது, குழந்தை குட்டி பெற்றுக்கொள்வது, பணம் சேர்ப்பது, கிளப்புக்கு போவது, சினிமாவுக்கு போவது என்று இப்படி இன்னும் என்னென்னமோ செய்கின்றோமோ அவை எல்லாமும் சந்தோஷம் வேண்டும், ஆனந்தம் வேண்டும் என்பதற்காகவே. ஆனாலும் ஒவ்வொன்றாலும் உண்டாகின்ற சந்தோஷத்தோடு கூட அதைவிடவும் ஜாஸ்தியாக துக்கம், விசாரம், பயம், ஆத்திரம், அவமானம், பொறாமை, அகங்காரம் எல்லாமும் உண்டாகின்றன. அப்படியாவது இந்த ஆனந்தங்களில் ஏதாவது ஒன்றையாவது சாஸ்வதமாக பிடித்து வைத்துக் கொள்ள முடிகின்றதா என்றால் அதுவும் இல்லை. ஏதோ ஒன்றின் மேல் ஆசை உண்டானவுடன் அதை எப்படி அடைவது என்ற கவலை பிறக்கின்றது. இன்னொருத்தன் அதை அடைய முயற்சி செய்கின்றான் என்றால் போட்டி போடுகின்றானே என்று கோபம் வருகின்றது. அதை அவன் அடைந்து விட்டால் பொறாமை, நாம் அடைந்து விட்டால் திமிர், அவனை அவமானப்படுத்த தோன்றுவது. இப்படியாக ஆசையின் நிகர விளைவாக ஏதோ ஒரு தோஷத்தை சம்பாதித்துக் கொள்கின்றோம். ஆசைப்பட்ட வஸ்துவை அடைந்த பின் அல்ப சந்தோஷம், அப்புறம் அது தேய்ந்து மறைந்து போகின்ற இன்னொரு வஸ்துவுக்காக இதே மாதிரி பரப்பும் தோஷங்களை சம்பாதித்துக் கொள்வதும். ஆசை வைத்த எதையோ ஒன்றை அடைவதற்காகவே க்ஷண நேரம் சும்மா இல்லாமல் காரியம் செய்கின்றோம். தூக்கத்தில் இருந்து முழித்துக் கொண்டு மனசு புறப்பட்டதோ இல்லையோ, இந்த காரியம் பிசாசு பிடித்துக் கொண்டு சாந்தம் என்ன, நிம்மதி என்ன, நிறைவு என்ன என்றே தெரியாதபடி ஆட்டி வைக்க ஆரம்பிக்கின்றது. நடுநடுவிலே ஏதோ கொஞ்சம் ஆசை ஈடேறி பிறக்கின்ற நிம்மதியும் திருப்தியும் போன சுவடு தெரியாமல் அதிருப்தி பிரவாகத்தில் ஏதோ எங்கேயோ அடித்துக் கொண்டு போய்விடுகின்றது. கொள்ளுவதும் தள்ளுவதும். ஒன்றை கொள்ளுவதற்காக செய்யும் முயற்சியின் கஷ்டம், அதை நமக்கென்று வைத்துக் கொண்டிருப்பதாலேயே எத்தனையோ கஷ்டம். அது கைவிட்டு போனாலும் கஷ்டம். கொள்ளுகிறதென்றால் ஏற்படும் இந்த கஷ்டங்களோ அதோடு கைகோர்த்து கொண்டு தள்ளுவதால் ஏற்படும் அநேக கஷ்டங்களும் சேர்கின்றன. எந்த காரியமானாலும் ஒன்றை கொள்ளுவது, சம்பாதிப்பது, இன்னொன்றை தள்ளுவது, விலக்குவது இரண்டும் சேர்ந்து சேர்ந்தே வரும். இல்லாததை கொண்டு வர வேண்டும், வேண்டாம் என்பதை தள்ள வேண்டும். உடம்பு நன்றாயிருக்க சாப்பிடவும் வேண்டும், விசர்ஜனம் பண்ணவும் வேண்டும் என்று இருக்கின்ற மாதிரிதான். போக்கிரி வேலைக்காரனை தள்ள வேண்டும், நல்ல வேலைக்காரனை கொண்டு வர வேண்டும். சத்துக்களை போக்க வேண்டும், மித்திரர்களை அடைய வேண்டும், பணத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் அந்த முயற்சிக்கு இடையூறாக வருகின்ற எல்லாவற்றையும் தள்ள வேண்டும். எல்லா ஆசைக்கும் இப்படியே. இப்படி கொள்ளுவது தள்ளுவது இரண்டாலும் உபத்திரவம். உட்கொண்ட ஆகாரம் ஜெரிக்காமல் உபத்திரவப்படுகின்றது, அல்லது மறுபடி அதே மாதிரி வேண்டும் என்ற அரிப்பை ஏற்படுத்துகின்றது.
விசர்ஜனமாகாவிட்டால் வியாதி உண்டாகின்றது, அல்லது ஒரேடியாக போய் கை கால் ஓய்ந்து படுக்கும்படி பண்ணிவிடுகின்றது. தள்ளின வேலைக்காரன் நம் கையை காலை உடைத்து போட வேண்டும் என்று கருவி கொண்டு போகின்றான். அவனிடம் பயப்படுகின்றோம். கொண்ட வேலைக்காரன் இன்கிரிமெண்ட் கேட்கின்றான். ஸ்ட்ரைக் செய்வேன் என்று பயமுறுத்துகின்றான். ஒரு காலத்தில் கொண்டவனையே இன்னொரு காலத்தில் தள்ள வேண்டியதாக ஆகின்றது. முதல் நாள் கொண்ட ஆகாரத்தை தானே மறுநாள் விசர்ஜனமாக தள்ளுகின்றோம். சத்ருவிடம் பயப்படுவது போதாதென்று மித்திரர் ரொம்பவும் உறவு கொண்டாடி கொண்டு வந்துவிடப் போகின்றாரே என்று அதைவிட பயப்பட வேண்டியிருக்கின்றது. நம்மை பற்றி அவர்களுக்கும் இதே மாதிரி இருக்கலாம். ஆக கொண்டதையே தள்ளும்படி ஏற்படுகின்றது. இப்படி பார்த்து கொண்டே போனால் காரியம் செய்வதே பைத்தியக்காரத்தனம் என்று தோன்றுகின்றது. காரியமே இல்லாமல் வெறும் ஆத்மா மட்டும் இருக்கும்போது எத்தனை நன்றாக இருக்கின்றது. நமக்கு சமாதி நிஷ்டை பற்றி தெரியாவிட்டாலும் நித்திரை பற்றி தெரியும். அந்த நித்திரை எத்தனை ஆனந்தமாயிருந்தது. ஒரு காரியமும் இல்லாமல், மனசும் இல்லாமல் எத்தனை நிம்மதியாக இருந்தது. ஒரு ராஜா கூட சகல போக்கியங்களிலும் அலுத்து போய் தன் ராஜரீக பெருமை எதுவும் இல்லாத நித்திரையில் விழ வேண்டும் என்று தினமும் நினைக்கத்தான் செய்கின்றான். அது எதனால் என்றால், ஆத்மாவாக இருக்கும்போது கொள்ளுவது தள்ளுவது என்ற இரண்டும் இல்லாததால்தான். ஆத்மாதான் நிஜ நாம் என்று பார்த்தோம். நம்மை நாமே கொள்ளுவது என்பது எப்படி சாத்தியம்? இனிமேல்தான் நாம் நம்மை கொள்ள வேண்டும் என்றால், இப்போது நாம் யாராகவோ இருக்கின்றோம். நாம் எப்படி நாமாக இல்லாமல் இருக்க முடியும்? நாம் எப்படி யாராகவோ இருக்க முடியும்? இந்த இரண்டுமே சாத்தியமில்லை. அதே மாதிரி நம்மையே நாம் எப்படி தள்ளிக் கொள்ள முடியும்? முடியுமானால் தள்ளுவது யார்? தள்ளிய பின் மிஞ்சக்கூடியது யார்? நம்மை தவிர நம்மிடம் எதுவும் இருக்கவே முடியாததால் ஆத்மாவை தள்ளவோ தள்ளிய பின் மிஞ்சி நிற்கவோ எவரும் இருக்க முடியாது. நம்மை நாமே தள்ள முடியாது, கொண்டு வரவும் முடியாது. நாம் நாமாக இருந்து கொண்டே இருக்கின்றோம். ஆதலால் புதிதாக கொண்டு வர முடியாது.